friends, welcome to Genius Tamila. நான் தான் Shriram. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆப்பிள் சீடு சாப்பிட்டா நம்ம உயிருக்கு ஆபத்தான்னு பார்க்க போறோம். ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நல்ல நியூட்ரிஷியஸ் ஃப்ரூட். அதோட பெனிஃபிட்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா வெயிட் லாஸ் பண்ண உதவும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, கேன்சர்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணும், ஆஸ்துமா பேஷண்ட் சாப்பிட்லாம், போனுக்கு ரொம்ப நல்லதுன்னு இந்த மாதிரி எக்கச்சக்கமான யூசஸ் ஆப்பிளில் இருக்குது. பட் ஆனால் அந்த ஆப்பிள்குள்ளே இருக்க ஆப்பிள் சீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஆப்பிள் சீடில் பார்த்தீங்கன்னா அமெக்டலின் ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஆப்பிள் சீட்ஸை கடிச்சிட்டோம்னா அந்த அமெக்டலின் வந்து ஹைட்ரஜன் சைனைட்டுங்கிற ஒரு லிக்விடை வந்து ரிலீஸ் பண்ணும். இந்த ஹைட்ரஜன் சைனைட் தான் நம்ம உடம்புக்கு டேஞ்சரஸ். இந்த ஹைட்ரஜன் சைனைட் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாடியில் இருக்க எந்த செல்ஸுக்குமே ஆக்சிஜன் போக விடாமல் தடுத்துரும். இப்படி எந்த செல்ஸுக்கும் ஆக்சிஜன் போகலன்னா நம்ம பாடி கண்டிஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிரும். ஸோ இப்போ 1-2 ஆப்பிள் சீட்ஸ் தெரியாமல் சாப்பிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இப்போ ஒரு பர்சன் வந்து 50 kg இருக்காருன்னா அவர் 50 milligram ஆஃப் ஹைட்ரஜன் சைனைட் கொண்ட ஆப்பிள் சீட்ஸ் சாப்பிட்டாருன்னா அவரோட உயிருக்கு ரொம்ப டேஞ்சர், அவர் இறக்குற அளவு கூட வாய்ப்பு இருக்குது. ஆப்பிள் சீட்ஸ் பார்த்திங்கன்னா பாய்சனுக்கு சமம். ஸோ ஆப்பிளை சாப்பிடுங்க, பட் ஆப்பிள் சீட்ஸை தவிர்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் டாபிக் பற்றி பேசணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வேணும்னா ஜீனிஸ் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.